ಇದೆಲ್ಲ ಒಂದು ನ್ಯಾಚುರಲ್ ಕ್ರೊಕೊಡೈಲ್ ಸರ್. ஒரு டைம் டியர் தண்ணி குடிக்கிற டைமில் அட்டாக் பண்ணுறது. ஃபீட் பண்ணுறது நம்ம இல்லை சார், இதுக்கெல்லாம் ஃபீட் பண்ணாது. அதுதான் அன்ட்டு பண்ணுறது. இதுக்குள்ளே நிறையா ஃபிஷ் இருக்குது சார். ஓகே காய்ஸ், நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா ஜூவில் போயிட்டுருக்கோம். பறிக்கை செய்திகள் வாசிப்பது காட்டினா புஸ் மூச்சு தெரியுது. இப்போ இதுக்கெல்லாம் ஃபீடிங் பாயிண்ட் சார். ஃபீடிங் பண்ணுறாங்க. எல்லா டியர்ஸ் வெயிட் பண்ணுறது பாருங்க சார். அங்கே 2 வெரைட்டி இருக்கும். சாம்பார் டியர் அங்கே பாருங்கண்ணா, ஒரு கலைமண் ஒரு புளிமண். எப்படி வெயிட் பண்ணுது பாருங்கண்ணா. எல்லாம் வெயிட் பண்ணுறது சார். ஆமாம், சாம்பார் டியர், ஸ்பாட்டட் டியர். இப்போ ஆள் இருக்கிறாங்கல்ல சார், அது பயம். ஆளில் போனால் வண்டி போனால் அப்புறம் போயிட்டு சாப்பிட்றது. அது வந்து சாம்பார் டியர் இங்கே இருக்கு. சேம் சாப்பிட்டு சாம்பார் டியரோ ஸ்பாட்டட் டியரோ அதுதான். குதிரை மாதிரி தெரியுதுல்ல சார், அது வந்து நீலகிரி மான். அங்கே பாருங்க அதோட கொம்பு, இதுதான் அந்த வெட்டி வச்சுக்கிறதோ. இதுவே உடச்சுக்குமாமா நான் ஒரு கட்டத்துக்கு மேலே. இல்லை இதுங்களே அது உழுகுற ஸ்டேஜில் போய் மோதிக்குமா. எலக்ட்ரானிசிட்டி ஒரு காலத்தில் இப்படி தான் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ட்ரைன்ட் எலிஃபென்ட்ஸ். இதுக்குள்ளே ஒன்றே வைல்ட் எலிஃபென்ட்ஸ். இதுக்குள்ளே ஒன்றே இருக்குது சார். இப்போ ஃபாரஸ்ட்டில் நிறைய இருக்குல்ல சார், ப்ராப்பராக ஒரு இதெல்லாம் வந்து ஓப்பன் ஃபாரஸ்ட். சின்ன குட்டி இப்போ அவங்க லாஸ்ட்டில் ஒரு டஸ்கர் இது பாருங்க சார், அது வந்து வைல்ட் எலிஃபென்ட். அது வந்து நேச்சுரல். எதுனா டஸ்க்கு டஸ்கர் இதில் லாஸ்ட்டு
இங்கே இருக்கா? இதானே முடி ஃபுல்லாக தூக்கி போட்டுக்கிட்டு. இதில் வந்து பாருங்க ஆயில் ஆயில் எதுக்கு ஆயில் போடுறாங்க? பிளாஸ்டிக்கா? ஃப்ரெஷ்கல்ல சார் எதுக்கு இதில் தேய்ச்சி குளி போடுறாங்க. பாரு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எடுக்கிறேன். குறை சொன்னீங்கன்னா கடிச்சு வச்சிருவேன். ஒரு விளாகா போடுவோம் ஒரு 40 minutes. இப்போ பாருங்க கடைசியில் நீங்கள் இங்கே பாருங்க அப்படி கரடி போகுது. கையை சொல்கிறேன் அது ஒன்றும் போகல. ஐயோ எப்படி இருக்கு. ஏய் கரடி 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 அது பாருங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. சப் சப்புன்னு நினைக்கிறேன். இது 4th டைம் வரேன். இந்த 3rd டைம் வரேன். வீட்டுக்குள்ள போகிறோம். ஹலோ ஃபேமிலிஸ். ஆமாம்